Hello guys, welcome to video. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பாத்தீங்கன்னா unboxing number 3. மொதல் unboxing இது, number 3 unboxing இது. Please guys, like and subscribe பண்ணுங்க, comment and share பண்ணுங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க guys. Please இந்த வீடியோ ஒரு 100k subscribers கிடைக்கும் நினைக்கிறேன். Please guys, support. வாங்க guys, வீடியோக்குள்ள போலாம். unboxing பார்க்கணும்ல. வாங்க guys. unboxing கட்டில எப்படி குத்திக்கா பாத்தீங்க गाइस பிஞ்சு போயிட்டே கண்டிப்பா அதை எடுத்தால் கூட இப்படி இருக்கும்னு நினைக்கிறேன் பாப்போம் கிட்ட கூட இல்ல गाइस ஆடுறியோ மாட்டிக்கிட்டு இருக்கு गाइस வேற நம்ம ஏன் கொஞ்ச நாள் வீடியோ போடல தெரியுமா உடம்புக்குள்ள அதோட இன்னொரு விஷயம் இன்னும் ஒரு வீடியோ கேமிங் வீடியோ அந்த கேமிங் வீடியோ நான் சொல்லியிருப்பேன் எதுனால இப்போ அது முதல் போடுவேன் அதுக்கப்புறம் இது போடுவேன் எல்லாமே தூக்கி குப்பை போட்டுடுவேன் பாருங்க ஒரு துப்பாக்கி மாதிரி பாருங்க 2 கிளிப்பு கொடுத்துருக்காங்க பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு 2 கிளிப்பு நடுவில் ஒரு கிளிப்பு கொடுத்துருக்காங்க நிறைய நட்டு இருக்கு காய்ஸ் அப்போ இது இப்படி பிடிச்சிருக்கீங்க எப்படி இதுக்குள்ள கழட்டி ஓ இங்கே பாருங்க ஒரு ஆயுதம் ரெடி ஆனால் நம்ம இவ்வளோ வேணாம் வேணும் பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்க வாங்க எவ்வளோ பெருசாக இருக்கு ஆனால் நம்ம இப்போ இது நம்ம ட்ரைபாடில் செட் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்னு காய்ஸ் இப்போ பார்த்துருப்பீங்க நம்ம 2 கிட்ட பேசிகிட்டு இருக்கோம் ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா என்னோட இன்னும் கூடிய வளர்த்தி இருக்குது காய்ஸ் நீங்கள் பார்க்கணுமா இப்போ பாருங்கள் எவ்வளோ வளர்த்திகளாக போகணும் இதுக்கே என் ஹைட்டில் இருக்கு இப்போ ஆனால் பாருங்க கைஸ் வீடியோ முடியும் இது இந்த இடத்துல நம்ம லைட் போட்டிருக்கோம் படம் புதுசாக நம்ம ஸ்டூடியோ லைட்டு மாற்றணும் சொன்னீங்க கண்டிப்பாக மாற்றலாம் காய்ஸ் வேறு மாதிரி மாற்றிடுவோம். Please guys, like and subscribe. Goodbye guys.